ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் சக்கரவள்ளி கிழங்கு வெல்லம் போண்டா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து வள்ளிக்கிழங்கு வந்து நல்லா கழுவிட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நீங்கள் ப்ரெஷர் குக்கர்லேயும் போடுறதுனா போடலாம். ஒரு விசில் போட்டு எடுத்துருங்க ப்ரெஷர் குக்கரில் போடுறதுனா. நான் வந்து தண்ணி ஊற்றிட்டு ஒரு 15 நிமிஷம் மூடி போட்டு வேக விட போகிறேன். அப்புறம் வெல்லத்தை வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கணும். இப்போ நான் வெறும் கரைச்சி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சுடு தண்ணிலாம் ஊற்ற தேவையில்ல, பச்சை தண்ணியும் ஊற்றி கரைச்சிக்கலாம். இது வந்து சுகர் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அந்த மாவில் சேர்த்துக்கலாம் நம்ம. அப்புறம் வள்ளிக்கிழங்கு வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ தோல் உரித்து மசிச்சு வச்சுக்கலாம். இப்போது நல்லா மசிச்சு உருண்டையாக ஆக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த சைஸில் இருந்தாலும் போட்டுக்கலாம், உங்கள் ஏற்ற சைஸ் போட்டுக்கோங்க. இது உப்பு, இது சர்க்கரை. இப்போ நம்ம கோதுமை மாவு வந்து நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக 1 கப் நான் சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் கடையில் அரைக்கிற கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் பொடிச்சு சர்க்கரை போட்டுக்கிறேன். போட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்ச வெல்லம் தண்ணி நம்ம கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். அந்த வெல்லம் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இதோடைய கன்சிஸ்டன்சி வந்து பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்சியோட கொஞ்சம் திக்காக இருக்கணும். அந்தளவு கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போது ஒரு கிழங்கு அந்த உருட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பாலை வந்து இதுக்குள்ளே போட்டுட்டு நல்லா கோட் பண்ணிவிட்டு மாவை எடுத்து அப்படியே நீங்கள் ஆயிலில் போட்டுற வேண்டியது தான். இது வந்து சுழியம் மாதிரியும் இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டு. இப்போது நல்லா கொஞ்சம் வெந்த உடனே கொஞ்சம் திருப்பிக்கலாம். உடனே திருப்பிட்டிங்கன்னா மாவும் அதுவும் பிரிஞ்சிரும். இப்போது கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம வெல்லம் போண்டா செஞ்சாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.